அப்பா என்று கூப்பிட்டாலே போதும் எம்பெருமான் முருகன் என் அப்பன் முருகப்பன் தப்பாமல் வருவான். உன் தவறுகளை எல்லாம் மன்னிப்பான். உன்மேல் தயவு கூர்ந்து கந்தன் தன் அருளாலே அன்போடு அரவணைத்துக் கொள்வான். உன்னை தள்ளிவிட்டவர்களுக்கு நன்றி சொல். உன்னை தள்ளிவிட்டவர்கள் முன்னை துள்ளி எழுந்தது எம்பெருமான் முருகன் அருளாலே. ஆகவே உன்னை 1000 பேர் தள்ளிவிட்டாலும் ஆதவன் தமிழாதவன் கலியுக கடவுள் கந்தன் எம்பெருமான் முருகனின் அருளால் நீ எழுவாய், வளர்வாய், உயர்வாய். நீ கைக்கொள்ளும் முயற்சி அனைத்திலும் வெற்றி பெறுவாய். முருகா என்று அழைத்தாலே உருகாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்வானே என் அவன் முருகன் கருணை கந்தன். உன்னை என் நிலையிலும் கைவிடாதவன். நீ விழுந்து என்று கைகொட்டி சிரித்தவர்கள் முன் உன்னை அவர்களே கைத்தட்டி உன்னை வாழ்த்தும் சூழ்நிலையை இதோ இரக்கமே உருவான கந்தன் ஈசனின் திருமகன் ஈஸ்வர பார்வதியின் அருமை மகன் ஆறுமுகன் திருமுருகன் உருவாக்கிவிட்டான். கந்தன் மீது நீ வைத்த நம்பிக்கைக்கும் இதுவரை நீ கடைபிடித்த பொறுமைக்கும் இதோ உனக்கு நல்லது நடக்க ஆரம்பித்து விட்டது. அத்தனை பேர் இருந்தும் அனாதையாக இருக்கிறேனே என அடிக்கடி புலம்பாதே. உனக்கு எதிராக எல்லாமே நடக்கிறது என நினையாதே. கந்தன் உன்னை கைவிட்டு விட்டான் என கலங்காதே. சில நேரம் கடும் வெயிலடித்து மேகங்கள் கருத்து இடியிடித்து மழை பொழியும் வறண்ட நிலமும் பசுமையாக மாறும். அதுபோல நீ சந்தித்த கடந்த காலம் உனக்கு கண்ணீரை தந்தாலும் உன் கண்ணீருக்கு கந்தனே உனக்கு கிடைத்து விட்டான். செந்தமிழ் நாதன் செந்தில் நாதன் 6 செந்தாமரைகளில் மலர்ந்த என் அன்பு ஆறுமுகன் முருகப்பிள்ளைகள் யாரும் அனாதை இல்லை என்று சொன்னவன். என்னை பெற்ற அம்மையப்பனை விட என் மேல் அன்பானவன். நான் சொல்லும் இடமெல்லாம் என்னை காப்பவன். செந்தில் நகரிலே என் கண்கள் கண்ணீர் கடலில் மூழ்கையிலே என் மூச்சு போகும் முன்னே எனக்கு முகம் காட்டி இவன் முருகன். இனி விட்டால் என் பிள்ளை எனக்கு இல்லாமல் போய்விடுவான் என தாயை போல எனக்காக கலங்கிய என் கந்தன் கருணையே உருவான என் தாய் முருகன் என்னிடம் உன்னை பிறக்கும் முன்னே உன்னை அறிந்தேன், உன்னை ஆசையாக பாசமாக படைத்தேன், நான் உன்னை எப்படி கைவிடுவேன் என கேட்டது முருகா என் அப்பனே என நான் கதறி அழுதேனே. முருகா நீ என்னோடு இருந்தும் உன்னை காண மறந்தேனே என கண்ணீரோடு உன்னை பார்க்கையிலே முருகா நீயோ என் மேல் பாசத்தின் அருள் கொண்ட பார்வை பார்த்தவாறே சொன்ன வார்த்தை இதுதானே. உன்னை மறந்து போக நான் மனிதனும் அல்ல, உன்னை கைவிட நான் கல்மனம் கொண்டவனும் அல்ல. நீ தாயின் கருவறையில் உருவாகும் முன்னே உன்னை காத்தவன், இன்றும் காப்பவன், இனிமேலும் காக்கப் போகிறவன் நானே. கருணையே உருவான கருணை கடல் கந்தன் என்று சொல்லி என்னை காத்த செந்தில் ஆதவனே செந்தில் நாதனே செந்தாமரைகளில் மலர்ந்த ஆறுமுகனே திருச்செந்தூரில் எனக்கு காட்சி தந்த கருணையே உருவான கந்தனே போற்றி. காக்கும் கருணையே போற்றி, இனியும் என்னை காக்கும் செந்தூரனே போற்றி. செந்தாமரைகளில் மலர்ந்த ஆறுமுகனே போற்றி. செல்லும் இடமெல்லாம் என்னை காக்கும் செந்தில் ஆண்டவனே போற்றி. செந்தில் நாதனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.